ஹலோ ஆல், வெல்கம் டு சந்தியா ராம்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது வந்து என்னோடய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் ப்ளஸ் டீப் க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே டீப் க்ளீனிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ வந்து நான் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டேன். எனக்கு வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜ், அதனால் மேலே உள்ள செக்ஷன் ஃபஸ்ட்டு, கீழே உள்ள செக்ஷன்ஸ் வந்து ரெண்டாவது, அந்த மாதிரி க்ளீன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து அதில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்து நம்ம வந்துட்டு வெளியே வச்சிடலாம். மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் நார்மல் க்ளீனிங் பண்ணிவிட்டு 2 months ஒன்ஸ் வந்துட்டு டீப் க்ளீனிங் பண்ணால் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இப்போ அதுக்கு நம்ம இருக்கிற திங்ஸ் எல்லாமே நம்ம எடுத்துடுறோம். திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அதில் மேலே இருக்கு இல்லையா அந்த ட்ரே, அப்புறமா அந்த ஐஸ் க்யூப் ஃபார்ம் பண்ணுவோம்ல அந்த ட்ரே, இதெல்லாமும் எடுத்து வெளியே வச்சிடலாம். வச்சுட்டு அதை வந்து நல்லா தண்ணியில் வந்து நீங்கள் ரின்ஸ் பண்ணி சோப் ஆயில் யூஸ் பண்ணி ரின்ஸ் பண்ணி நல்லா தொடச்சி அதை ஃபஸ்ட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அந்த ட்ரே அதெல்லாமும் எடுத்து வெளியே எடுத்துக்கணும். சைடில் இருக்கிறது அட்டாச் ஆகி இருந்துச்சுன்னா அதை அதிலேயே வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். ரிமூவபிளாக இருந்ததுன்னா எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன ஸ்டெப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு நார்மல் காட்டன் கிளாத் இருக்கும் இல்லையா, அதை வந்து நல்லா தண்ணியில் முக்கி நனைச்சிட்டு அதை வச்சு ஒரு வெட் கிளாத்தை வச்சு நல்லா ஃபஸ்ட்டு நம்ம இருக்கிற தூசி அழுக்கு அது எல்லாமும் நம்ம ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடணும். இதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதில் இருக்கிற தேவையில்லாத டஸ்ட் அது இதெல்லாம் வெளியே வந்துடும். அப்புறமா இந்த டோரில் இருக்கிற அந்த ட்ரே வந்துட்டு ரிமூவ் பண்ண முடியாது, அதிலே அட்டாச் ஆகியிருக்கு. அதனால் அதை வந்து உள்ளே இருக்கிறதெல்லாம் வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி அதையும் நம்ம வைப் பண்ணிடலாம். இதே மாதிரி ஃபஸ்ட்டு ஹோல் ஏரியாவும் நார்மல் காட்டன் கிளாத்தில் தண்ணி முக்கி வந்து நம்ம நல்லா தொடச்சிக்கிறோம். இப்போது செகண்ட் ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ரிட்ஜோட ஹேண்டில்லாம் இருக்கும் இல்லையா, அதில் இந்த மாதிரி தூசி அடைஞ்சிருக்கும் ஃப்ரிட்ஜோட ஹேண்டில். அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜ் டோரில் வந்து சைடில் ரப்பர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதிலலாம் வந்துட்டு ஈஸியாக போய் வந்துட்டு டஸ்ட்டு சேர்ந்துடும். அதெல்லாம் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஒரு புது டூத் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. புதுசு இருக்கும் இல்லையா, அதை வச்சு க்ளீன் பண்ணணும். பழைய ப்ரஷ் இது நம்ம சாப்பிட்ற பொருள்லாம் வைக்கிறோம் இல்லையா, நல்லா புது ப்ரஷ்ஷாகவே எடுத்து இந்த மாதிரி அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற அந்த கார்னர்ஸ்லலாம் நல்லா க்ளீன் பண்ணணும். நான் இப்போ கையில் எடுத்து காட்டுறேன் பார்த்தீங்களா, எவ்வளோ நம்ம நீட்டாக மெயின்டைன் பண்ணாலும் கூட டஸ்ட் அதில் போய் அடைய தான் செய்யும். அதனால் இது க்ளீன் பண்ணுறப்போ அந்த டஸ்ட் எல்லாமே இந்த மாதிரி ப்ரஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. ஸோ செகண்ட் ஸ்டெப் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லைசால் வந்து நீங்கள் ஸ்ப்ரேயாக இருந்துச்சுன்னா அப்படியே ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிக்கலாம். இது வந்து லைசால் பாட்டிலாக தான் இருக்குது, அதனால் தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி அந்த காட்டன் கிளாத் இருக்கு இல்லையா, அதில் வந்து டிப் பண்ணி செகண்ட் ஸ்டெப்பு லைசால் வச்சு ஃபுல்லாக நம்ம ஒரு ரவுண்டு டன்னில் தொடச்சிக்கிறோம். உள்ளேயும் துடைக்காமல், உள்ளே மட்டும் துடைக்காமல் வெளியே அந்த ஃப்ரேம் இருக்கும் இல்லையா, அதில் அப்புறம் சைடு கேப் இருக்கிற இடத்துல, இப்போ நம்ம வந்துட்டு அந்த ஹேண்டில்லாம் ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணோம் இல்லையா, அந்த ஏரியா அந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாமே நம்ம இப்போ வைப் பண்ணி எடுத்துக்க போகிறோம். லைசால் வச்சு இப்போ நம்ம நல்லா தொடச்சாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதே கிளாத்தை வந்துட்டு ஈர துணியில் முக்கி இன்னொரு டைம் தொடச்சிக்கணும். நான் லைசாலில் உள்ள அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்காக அதை இன்னொரு கிளாத்தில் முக்கி தொடச்சிக்க போகிறோம். அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 1 hourக்கு இதை அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக வந்துட்டு நல்லா காஞ்சிருக்கும் ஃப்ரிட்ஜு. இப்போ வந்துட்டு ஒரு நார்மல் காட்டன் கிளாத்து இல்லாட்டி டவல் எதுவும் இருக்கும் இல்லையா வீட்டில், அதை வச்சு லைட்டாக ஒரு டைம் தொடச்சிட்டு நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா அந்த ட்ரே, அதுக்கப்புறமா அந்த ஐஸ் க்யூப் ஃபார்ம் பண்ணுற அந்த இது எல்லாமே நம்ம அதில் வந்துட்டு செட் பண்ணிட போகிறோம். அவ்வளோதான், ஈஸியாக வந்து சூப்பராக ஃப்ரிட்ஜு பளிச்சுன்னு ஆகிடும். இது வந்து எனக்கு புது ஃப்ரிட்ஜ் தான், அதனால் அந்தளவுக்கு இதில் வந்துட்டு டஸ்ட் இல்லை. இருந்தாலும் கூட நம்ம வந்துட்டு 2 months ஒன்ஸ் நம்ம வந்துட்டு அது நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப நாள் வரைக்கும் நமக்கு ஃப்ரிட்ஜு நல்லாவும் இருக்கும், மெயின்டெனன்ஸ்க்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் இப்போ இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு எல்லாமே நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம இந்த ட்ரே ஐஸ் க்யூப் எல்லாமே போட்டுருணும். நம்மளுக்கு இப்போ ரெகுலர் ரனில் வந்துட்டு வீட்டில் நம்ம ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணால் 24 hours ஓடிட்டே தான் இருக்குது இல்லையா, அதனால் வந்துட்டு மந்த்லி ஒன்ஸோ இல்லை வந்துட்டு 2 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு 2 மணி நேரம் ஆஃப் பண்ணி போட்டுட்டு நம்ம திருப்பியும் நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மேலே உள்ளது எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சா, கீழே உள்ளதும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற திங்ஸ் எல்லாமும் நம்ம எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி சாஸ் வைக்கிறது அப்புறம் அது இது எல்லாமே கொஞ்சம் அதில் வந்துட்டு டஸ்ட்டு சிந்தியிருக்கும். இப்போ நான் வந்துட்டு எல்லாமே ரிமூவபிள் ட்ரே எல்லாமே எடுத்து நான் ரிமூவ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ கீழே வந்து இது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து புது ஃப்ரிட்ஜுன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அவங்க கொடுக்குறப்போ இந்த மாதிரி
இதெல்லாம் வச்சு டேப்லாம் ஒட்டியிருந்தாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை இல்லையா? அதனால் அதை எடுத்துடணும். அது ரொம்ப நாள் இருந்துச்சுன்னா அதோட அந்த கம்மே வந்துட்டு அது ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். அதுக்கப்புறம் அது வந்து ரொம்ப சுரண்டி கஷ்டப்பட்டு தான் எடுக்கணும். அதனால் ஃபஸ்ட் டைமே அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா நம்ம துடைச்சிடலாம். இப்போது இதுவும் அதே தான். ஆனால் இங்கே பார்த்தீங்களா இந்த மாதிரி கரை இருக்கிற இடத்த எப்படி இது பண்ணலாம் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான். இப்போ இதை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா நான் வந்துட்டு வெட் கிளாத்தை வச்சு நல்லா துடைச்சாலும் கூட அது போகவே இல்லை. இப்படி இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெமன் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஹாஃபாக கட் பண்ணி அதில் ஒரு 2-3 லெமன் ட்ராப் போட்டுட்டு அதை நல்லா இப்படி நீங்கள் வந்துட்டு ஸ்க்ரப் பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். ஸ்க்ரப் பண்ணிகிட்டே இருக்கிறப்போ வந்துட்டு அதை வச்சு நல்லா நம்ம ஸ்க்ரப் பண்ணிகிட்டே இருக்கிறப்போ அதில் இருக்கிற வந்துட்டு எல்லோ கலர் போயிடுச்சு. பார்த்தீங்களா, இப்போ தெரியும் உங்களுக்கு, டக்குன்னு போயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. இந்த மாதிரி கரையெல்லாம் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு லெமன் இப்படி யூஸ் பண்ணி பண்ணுறப்போ சூப்பராக வந்து போயிடும். இப்போ அதை மறுபடியும் நல்லா நம்ம கிளாத்தை வச்சு தொடச்சிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த லெமன் இருக்கிறனால நல்லா ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும் ஃப்ரிட்ஜு. இப்போ அதே மாதிரி இந்த சைடும் கரை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம தண்ணி வச்சு துடைக்கிறது போயிடும். தண்ணி இல்லாமல் இப்படி டார்க்காக ஸ்டெயின் ஆகிருக்கிறத இந்த மாதிரி லெமன் வச்சுட்டு வாஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்துட்டு கரை போயிடும். லெமன் வச்சு மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்றத கேட்டிங்களா, லெமன் மட்டும் இல்லை, வினிகர் இருக்குது இல்லையா, வினிகரை வந்து தண்ணியில் கரைந்து அதையும் வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற சோப் ஆயிலோ இல்லாட்டி டிட்டர்ஜென்ட் எதுனாலும் வந்துட்டு அதை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி போட்டுடலாம். என்னென்னா கடைசி நல்லா அதை வந்துட்டு வேறு கிளாத் வச்சு வாஷ் பண்ணிடணும், அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நான் ஃபுல்லாகவே எல்லாம் மேலே ஃபாலோ பண்ண அதே ஸ்டெப்பில் கீழேயும் ஃபாலோ பண்ணி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து ட்ரை கிளாத்தை வச்சு மறுபடியும் நான் இது பண்ணிகிட்ருக்கேன். மேலே உள்ள ட்ரேலாம் வந்துட்டு ரிமூவ் பண்ண முடியாது இல்லையா, அது அதிலே தான் இருக்குது. அதை வச்சு அதில் நல்லா ட்ரை பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். இப்போ ஃபுல்லாக எல்லாமே நம்ம பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ட்ரே எல்லாம் வந்துட்டு போட்டுடலாம். ட்ரே போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, ஃப்ரிட்ஜு வந்து எப்போவுமே வந்துட்டு ரொம்ப நாள் இருந்ததுன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். நம்ம உள்ள வைக்கிற பால் அது இதெல்லாம் பூ அந்த வாசனை ஸ்மெல்லாம் வரும். அது வந்து எப்போவும் வந்துட்டு ஃப்ரிட்ஜு நல்ல ஸ்மெல்லாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் ஒரு ஹாஃப் லெமன் இருக்கு இல்லையா, லெமனை வந்து லெமன் ஜூஸ் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் வச்சு ஃப்ரிட்ஜில் ஃபுல்லாக எல்லாமே நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க. நல்ல வாசமாக இருக்கும். உங்களுக்கு பேட் ஸ்மெல் எதுவுமே வராது. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் க்ளீன் பண்ணுற வரைக்கும் எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது. சூப்பராக நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் உங்களுக்கு அந்த ஸ்மெல்லு. இப்போ இதை போட்டாச்சா, ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் வந்து என்னோடய அந்த ட்ரே எல்லாம் வந்துட்டு உள்ளே இது பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து திங்ஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட வேண்டியதான். இப்போ ஃபஸ்ட் ஷெல்ஃபும் க்ளீன் பண்ணியாச்சு, கீழேயும் செகண்ட் டோரும் க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரிட்ஜோட ஃப்ரண்ட் ஏரியா இருக்குது இல்லையா, அதுவும் வந்துட்டு லைட்டாக வந்துட்டு லைசால் இல்லாட்டி கோலன் ஏதாவது நீங்கள் க்ளீனர் வச்சுருப்பீங்க இல்லையா வீட்டில், அதை போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிடுவோம். க்ளீன் பண்ணிட்டா இதுவும் முடிஞ்சுது. இப்போ சூப்பராக நம்ம ஃப்ரிட்ஜை வந்து டீப் க்ளீன் பண்ணிட்டோம். இந்த ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் க்ளீன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து 2 months ஒன்ஸ் இந்த மாதிரி க்ளீன் பண்ணலாம். இப்போ நம்ம வந்துட்டு ஃப்ரிட்ஜை நல்லா டீப் க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து எந்த மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்றத இதில் காட்டுறேன். ஃபஸ்ட்டு மேலே இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஃப்ரீசர் ஏரியா. இதில் மேலே வந்துட்டு நம்ம வீட்டில் வந்து நெய் எடுப்போம் இல்லையா, நெய் எடுக்கிறதுக்கு பாலாடையெல்லாம் வந்து வீட்டில் சேர்த்து வச்சுருக்கோம். அதுதான் வந்து இந்த மேலே இருக்கிற 2 பாக்ஸ்லேயுமே அந்த பாலாடை தான் இருக்குது. கீழே வந்து அந்த ஐஸ் க்யூப் ஃபார்ம் பண்ணுறது. அப்புறமா இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளியே கடையில் வாங்குவோம் இல்லையா அந்த பட்டர், அது கீழே இருக்கிற ட்ரேயில் வந்து என்னென்னா, நான் அந்த சீஸ் ஸ்லைஸ் வாங்கியிருந்தோம். அது வந்து அந்த பாக்ஸ்லேயே இருக்கிறதுனால ஃப்ரீசரில் இருந்து அந்த வெளியே உள்ள அந்த கார்ட்போர்டு வந்து ஒரு மாதிரி இதாகிடுச்சு, தண்ணியாக ஆகிடுச்சு. அதனால் அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். இப்படி இருக்கிறது என்னன்னா, எக்ஸ்பைரி டேட் வந்து மிஸ் ஆகிடாமல் பார்த்துக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ அதில் இருக்கிறதும் சீஸ் க்யூப் இதெல்லாம் தான் மேலே இருக்குது. அப்புறம் இந்த சைடு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஃப்ரெஷ் க்ரீமு, அப்புறமா இது வந்து கோகோ பவுடர், அப்புறம் இது வந்து மயோனைஸ் இருக்குது. அப்புறம் பின்னாடி இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சப்ஜா சீடு, இந்த ஃபலூடாலெலாம் போடுவோம் இல்லையா, இல்லாட்டி நார்மல் வாட்டர்லேயும் போட்டு குடிக்கலாம், அந்த சப்ஜா சீடு இருக்குது. அப்புறமா பக்கத்தில் இருக்கிறது சாக்கோ சிப்ஸு. அது வந்து வெளியே ஓப்பன் பண்ணிட்டேன். வெளியே வச்சுருந்தா அதுக்கு மேலே வந்துட்டு நமத்துறோம். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா கிறிஸ்பியாக இருக்கும், அதனால் இருக்குது. இதில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பியூட்டி ப்ராடக்ட்ஸ் தான் இருக்குது. இந்த ஃபேஸ் மாஸ்க் போடுவோம், ஃபேஸ் மாஸ்க்கு, அப்புறமா ஹேருக்கு யூஸ் பண்ணுறது டை, இதெல்லாம் மேலே இருக்குது. அதே இதில் கீழே உள்ளதில் என்ன பார்த்திங்கன்னா, சாக்லேட் சிரப்பு,
அப்புறமா கோகோ பவுடர், கஸ்டர்ட் பவுடர், சாட் மசாலா இதெல்லாம் தான் இங்கே இருக்குது. எனக்கு மேலே இருக்கிற இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, டக்குன்னு வந்துட்டு எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து நான் அதில் சாஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கூட வச்சுருந்தேன். ஆனால் அது ரொம்ப வந்துட்டு கட்டியாயிருது ரொம்ப சீக்கிரமாக. அதனால் அதெல்லாம் இப்போ கீழே மாற்றிட்டு இந்த மாதிரி பவுடர் ஐட்டம்ஸ் மட்டும் மேலே வச்சுருக்கேன். ஸோ இதுதான் மேலே உள்ள ஏரியாவில் இருக்குது. இப்போ இதிலே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மேலே இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரீசர் ஏரியாவை டேரெக்டாக ஃப்ரிட்ஜாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், இல்லைனா ஃப்ரீசராக வேணும்னா ஃப்ரீசராகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதிலே வந்துட்டு கீழே இருக்கிறது பார்த்திங்கன்னா கேர்டுக்கு சாஃப்ட்டு திக்கு சர்வ்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி மோடில் வச்சுட்டு கேர்டு வந்து நம்ம வந்து அதிலே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கீழே வந்து எப்படி வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். கீழே வந்து இந்த ஃப்ரெஷ் ஜோன்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து பால், தயிர், அப்புறமா பன்னீர், சீஸ்லாம் கூட எனக்கு மேலே வச்சா ரொம்ப அப்படியே திக்காகிடுது. அதனால் அதையும் வந்து கீழே இந்த மாதிரி வச்சுருக்கேன். மேலே வச்சா அப்படி திக்காகாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு நீங்கள் எதுவும் டிப்ஸ் எதுவும் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ மேலே உள்ள இதில் வந்துட்டு நார்மலாக நம்ம வீட்டில் இருக்க மாதிரி தான் தோசை மாவு இதெல்லாம். கீழே வந்து இதில் கேர்டு வைப்போம் இல்லையா அது, அப்புறமா மேலே இருக்கிற வந்து கருவேப்பிலை, இதில் வந்து பச்சை மிளகா இருக்குது, அப்புறமா அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா வெல்லம், அங்கே பின்னாடி வந்துட்டு ஆப்பமாவு தான் இருக்குது. அப்புறமா பக்கத்தில் வந்துட்டு நெய் பாட்டில், இது ஓப்பன் பண்ணிட்டோம், வெளியே வச்சுருந்தா டக்குன்னு கெட்டு போயிடுது, அதனால் உள்ள ஃப்ரிட்ஜில் அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோம். இவ்வளோ தான் இங்கே இருக்குது. கீழே உள்ள ஏரியாவில் என்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, இதில் வந்து பூ வந்து எப்போவுமே அப்படியே ஓப்பனாக இந்த மாதிரி இடத்துல வச்சிடக்கூடாது. அப்புறம் ஃப்ரிட்ஜில் மற்ற சாப்பிட்ற பொருள்லேயும் அந்த பூ வாசம் அடிக்கும். அதனால் அதை வந்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப அப்படியே எல்லாம் இருக்காது, நார்மலாக நம்ம வீட்டில் என்னென்ன திங்ஸ் இருக்கோ அதுதான் இருக்குது. அப்புறமா இது என்னென்னு பார்த்திங்கன்னா பூ தான், அதுவும் குட்டி ரோஸ்லாம் அதில் இருக்குது. இவ்வளோ தான். அது கீழே உள்ள இதில் என்னென்னு பார்த்திங்கன்னா வெஜிடபிள் ட்ரே, இதில் ஃபுல்லாமே எல்லாம் வெஜிடபிள்ஸ் தான் இருக்குது. இதை வந்து நீங்கள் இதுக்குன்னு கவர் எதுவும் வாங்கணும்னு தேவையில்லை. இப்போ சூப்பர் மார்க்கெட்லாம் நம்ம போனால் அதில் வந்துட்டு இந்த டீக்ரேடபிள் கவர் தான் கொடுக்குறாங்க இல்லையா, அதிலே ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி வீட்டில் வந்துட்டு இருக்கும் இல்லையா, துணி பை இருக்கும், கிளாத் பேக், அதில் போட்டு ஸ்டோர் பண்ணால் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போது இவ்வளோ திங்ஸ் தான் இந்த சைடு இருக்குது. இப்போது இந்த ரைட் சைடு டோரில் என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஸோ நான் டோரில் எங்கன்னா டேட்ஸ் இருக்குது, அப்புறமா அதில் வந்துட்டு வீட்டில் ரெடி பண்ணோம் இல்லையா குழம்பு வைக்கிறதுக்குள்ளே பொடி அது இருக்குது. இதில் வந்து கொத்தமல்லி இருக்குது. அப்புறம் இது வந்து சாக்லேட் ஸ்ப்ரெட்டு, அப்புறமா பக்கத்தில் வந்துட்டு எசன்ஸ்லாம் இருக்குது. இந்த ரோஸ் மில்க் எசன்ஸு, வெண்ணிலா, பைனாப்பிள், அந்த எசன்ஸ்லாம் வந்துட்டு மேலே இருக்குது. இப்போ செகண்ட் ட்ரேயில் வந்து ஒன்று எம்டியாக இருக்குது, இன்னொன்றில் வந்துட்டு இந்த ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணுவோம் இல்லையா அந்த பவுடர், அப்புறம் கெச்சப்பு, கார்லிக் இது சாஸு, அப்புறம் கீழே இருக்கிறது ஷெஷ்வான் சாஸ், இவ்வளோ தான் இங்கே இருக்குது. இப்போ கீழே இருக்கிற ஏரியான்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த நன்னாரி சிரப்பு, அப்புறமா சாஸ் எல்லாம் இருக்குது. பக்கத்தில் இருக்கிற இந்த ரோஸ் மில்க் சிரப்பு, இது வந்து நம்ம ரோஸ் வாட்டர் ரெடி பண்ணோம் இல்லையா அது இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் போய் சேனலில் போய் பாருங்கள். இப்போது இது வந்து கீழே வந்து நான் ஒரு லேயர் ஃபுல்லாக டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கேன் இல்லையா, அது வந்து எதுக்குன்னா இப்போ இந்த மாதிரி சாஸ் பாட்டில்லாம் வந்துட்டு எடுத்துகிட்டு நம்ம வைக்கிறப்போ கண்டிப்பாக அதில் உள்ள கரை வந்து ட்ரேயில் படும். இதே நம்ம இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா டிஷ்யூ பேப்பரில் தான் வரும். ரிமூவ் பண்ணுறப்போ டிஷ்யூ பேப்பர் அப்படியே நம்ம எடுத்து போட்டு நம்ம வந்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப நாள் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காது. மறுபடியும் அடுத்த 2 வாரத்தில் மறுபடியும் வந்துட்டு டஸ்ட்டாக தான் போகுது. நம்ம திருப்பியும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்ம க்ளீன் பண்ணி அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு இருந்தோம்னா யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்துட்டு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.